போதும் தானோ, வலிக்குது, அப்புறம் கொடுத்துக்கிறியா? வலிக்குதா? டாக்டர் கிட்ட போலாமாக்கா? இந்த மேடமே பார்த்துட்டு எனக்கு மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்க தானோ, அதுவே போதும். அக்கா, நீ மருந்து கொண்டு வரேன்னு தானே போன, அப்புறம் எப்படிக்கா இப்படி அடிபட்டுச்சு? எங்கேயாவது வலிக்கு கிளிக்கு விழுந்துட்டியா? ஏங்க மாத்து மருந்து கிடைச்சிருச்சுங்க. அக்கா, உன்கிட்ட தான் கேக்குறேன். எப்படியாச்சும் மாமாக்கு மருந்து சீக்கிரமா கொடுக்கணும்னு நான் வேகமா போயிட்டு இருந்தேன் தானோ, அப்போ யாரோ என்ன பின்னாடில இருந்து கட்டையால அடிச்சாங்க. அடிச்ச 5 நிமிஷத்துலயே நான் மயக்கம் போட்டு அந்த இடத்துல விழுந்துட்டேன் தானோ. அடிச்சாங்களா? என்னக்கா சொல்ற? அதனாலதான் இப்ப இந்த வீக்கமா? ஆமா தானோ. ஐயோ, உன்னை யாருக்கா கட்டையால அடிச்சது? என்னக்கா? யாரு? எனக்கு யாருன்னு தெரியல தானோ. ஒருவேளை அந்த ஊர்க்காரங்களா இருக்கலாம், இல்ல இல்ல அந்த போசா கூட இருக்கலாம். என்னக்கா உறுதியா யாருன்னு தெரியாம நான் எப்படி சொல்றது தானோ? யாருன்னு தெரியல எனக்கு. சரிக்கா, நீ கொஞ்சம் வலியை பொறுத்துக்க, நான் இன்னும் கொஞ்சம் ஒத்தரம் கொடுக்குறேன். அம்மா, வலிக்குதுடி, கொஞ்சம் பொறுத்துக்கா, அப்பதான் சரியாகும். வலிக்குது தானோ. ஏன், என்னாச்சு? அக்காக்கு கழுத்துக்கு பின்னாடி நல்லா வீங்கி இருக்கு. இதுக்குதே காட்டுக்குள்ள வராத, நான் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன். யார் பேச்சையாவது கேட்டாதானே? உலகத்துல யாராவது கெட்டது சொன்னா கேட்க வேண்டாம், ஆனா நல்லது சொன்னா கூட கேட்க மாட்டேன். நான் ஏன் இஷ்டத்துக்கு திமிரு பிடிச்சதான் இருப்பேன்னா இப்படிதான் அடிபடும். ஒழுங்கா மருந்து மாத்திரையை போட சொல்லு. சும்மா தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு கழுத்து வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு. இப்ப யாராவது வந்து இவர மருந்து போட்டு விடுங்கன்னு சொன்னாங்களா? இவருக்கு என்ன அக்கறை வந்தது இப்படி எல்லாம் பேசிட்டு போறாரு? உன் மேல அக்கறை இருக்க போய் தான் ஒழுங்கா மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கு ஏன் இப்படி கோவப்படுற? எனக்கு ஒண்ணும் அவர் அக்கறை தேவையில்ல. அம்மா தாயே, 2 பேரும் இப்படியே சண்டை போட்டுட்டே இருங்க. என்னைக்குதான் இதை நிப்பாட்ட போறீங்கன்னு தெரியல. என் மாமாவை எதிர்த்து பேசினல, அதுக்கு எனக்கு கோவம் வருது. நான் அப்படிதான் வைப்பேன். சொல்லிட்டு இருக்கல. சரி சரி, ஒழுங்கா வைக்கிறேன்.